ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுபை கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காரசாரமான ஒரு கோழி குழம்பு. இந்த கோழி குழம்புக்கு தேவையானவை இப்போ பார்க்கலாம். நாம் குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அந்த மசாலாவுக்கு தேவையானவை இப்போ பார்க்கலாம். வரமிளகாய் 5, பட்டை 1, கிராம்பு 2, ஏலக்காய் 2, தனியா 1 டேபிள் ஸ்பூன், பெப்பர் 1 ஸ்பூன், சீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், கல்பாசி 2. இப்போ நாம் இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். எல்லாத்தையும் நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி பவுடராக எடுத்து வச்சுக்கலாம். கோழி குழம்புக்கு தேவையானவை பார்க்கலாம். நான் கோழியை நல்லா சுத்தம் பண்ணி 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி 1, கருவேப்பிலை தேவைக்கேற்ப, சின்ன வெங்காயம் 15, பெரிய வெங்காயம் 1, எல்லாத்தையும் நல்லா சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக இப்போ நாம் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா 1 டேபிள் ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, பச்சை மிளகாய் 4, இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன், பட்டை 1, கிராம்பு 1, சோம்பு 1 ஸ்பூன், பிரிஞ்சி இலை 1, உப்பு தேவைக்கேற்ப. இப்போ நாம் இதை எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு வடைச்சட்டியில் நாம் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சூடனோடனே பட்டை, கிராம்பு, சோம்பு, பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. லைட்டாக இது வெடிக்க ஆரம்பித்தோன்னே நாம் இதில் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அதில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது ஏன் இப்படி பொங்கி வருதுன்னா, எண்ணெய் நல்ல எண்ணெயாக இருந்ததுன்னா இந்த மாதிரி நல்லா பொங்கி வரும். அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துக்கலாம். இது பச்சை வாசம் போக நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் அதில் மஞ்சத்தூளும் தேவைக்கேற்ப உப்பும் சேர்த்துருக்கேன். உப்பு நம்ம எதுக்கு ஃபஸ்ட்டே சேர்க்குறோன்னா, இஞ்சி பூண்டு விழுது கீழே ஒட்டாமல் வரும், அதுக்காக தான். நான் அதில் வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா செவந்து வர வரைய வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா செவந்தடிச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். லைட்டாக இது பச்சை வாசம் போக நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நாம் இதில் சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் எதுக்கு ஃபஸ்ட்டே சேர்க்குறோன்னா, இதில் நல்லா அந்த பச்சை வாசம்லாம் போக நல்லா நம்ம இதை வதக்கிக்கணும். அப்புறம் தான் நாம் மசாலா பொடிகள் சேர்க்கணும். இதை ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நான் அதில் ஃப்ரெஷ்ஷாக ஏற்கனவே நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை இதில் நாம் சேர்த்துக்கலாம். இப்போது இது கூடவே நான் மஞ்சத்தூளும் தனி மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். இப்போ இதை லைட்டாக பச்சை வாசம் போக வதக்கிக்கோங்க. இது கூட நான் 2 கிளாஸ் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதை ஒரு 10 15 நிமிஷத்துக்கு நல்லா இதை வேக விடுங்க. குழம்பு நல்லா திக்கானோன்னு நம்ம நிறுத்திட வேண்டியதான். சுவையான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிய வரும். வணக்கம்.